சும்மா இரு குட்டிமா, நீங்க சும்மா இரு குட்டிமா, சும்மா இரு. இல்ல தலையில தூக்குனா கேட்டா ஓடி குட்டிமா சும்மா இரு. இது என்ன தெரியுமா, ஒண்ணுமே ஜாலா திரும்ப கவர் தான் வந்துடும். இப்படி போட்டா நம்ம பிடிக்க முடியாது. அதுக்குள்ள நுழையாது தலைவர், உள்ள நுழையாது. இந்த ஓரத்தில் உள்ள சேரவன் எடுத்துக்கோங்க நிக்கிறதுக்கு மேல கொஞ்சம் ஹைட்டுக்கு. நெல்லு போ, உள்ள போ, போ குடிமா போ. குட்டிமா குட்டிமா உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஆமா இது அடிச்ச உடனே அது இதாக இருக்கும். இருக்கல விஷம் நல்லா பிடிச்சி பயிர் போடு. இது நல்ல ஓம்பு தானே? இது இது பெரிய ஓம்பு, நல்ல ஓம்போட விஷம் பாய்சன் அதிகமே தான். வீடியோ நீர்